வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி சமையல் பண்ணும்போது போடுற ஆப்ரான் பண்ண போகிறோம். இதுக்கு நான் ஒரு பழைய நைட்டி தான் எடுத்திருக்கிறேன். உயரம் 33 இன்ச்சு எடுக்கிறேன். இதில் 5 இன்ச்சு எடுத்திருக்கிறேன். இது 8 இன்ச்சு மார்க் பண்ணுறேன். அகலம் 11 இன்ச்சு மார்க் பண்ணுறேன். இது 2.5 இன்ச் எடுத்துக்கலாம். இப்போ வளைச்சி விட்டுக்கலாம். இதை நான் கட் பண்ணி எடுக்கிறேன். கட் பண்ணி எடுத்தாச்சு. இனி இதுக்கு ஒரு பேக்கெட் ரெடி பண்ணலாம். அதுக்கு நான் கையில் உள்ள பீஸ் எடுத்திருக்கேன். உயரம் 7 இன்ச்சு மார்க் பண்ணுறேன். அகலம் 6 இன்ச்சு மார்க் பண்ணுறேன். இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இனி இதுக்கு ரோப்பு ரெடி பண்ணணும். அதுக்கு நான் 1.5 இன்ச்சு மார்க் பண்ணுறேன். உங்களுக்கு அதிகமாக அகலமாக வேணும்னு தோணுச்சுன்னா 2 இன்ச்சு மார்க் பண்ணலாம். 3 இன்ச்சு கூட எடுத்துக்கலாம். எனக்கு 1.5 இன்ச்சு போதும், அதனால் 1.5 இன்ச்சு மார்க் பண்ணுறேன். நமக்கு 2 ரோப் வேணும். இடுப்புக்கு, கழுத்துக்கு ஒரு ரோப் வேணும். இது உயரம் நான் 34 இன்ச்சு எடுத்திருக்கிறேன். இது கழுத்துக்கு 21 இன்ச் மார்க் பண்ணுறேன். ஷார்ட்டாக இருக்கவங்களுக்கு 20 இன்ச்சு போதும். கட் பண்ணி எடுக்கிறேன். இப்போ இந்த மாதிரி மடித்து நம்ம சுற்றி தையல் போடணும். இதில் அப்படியே வச்சு மடித்து விட்டுக்கலாம். எப்படி தைச்சிருக்கேன் பாருங்கள். இந்த அளவு தைச்சிக்கணும். இந்த மாதிரி மடித்து உள்ளே வச்சு தைச்சிக்கணும். இந்த மாதிரி சுற்றி எல்லா இடத்துலையும் தைச்சி எடுத்துக்கணும். அடுத்து நான் பை வைக்கிறேன். இதுக்கு 11 இன்ச் தள்ளி இந்த பை வைக்கணும்.
தச்சு முடிச்சாச்சு. இப்போ நம்ம கயிறு ரெடி பண்ணலாம். இது இந்த மாதிரி உள் பக்கமாக ரெண்டையும் மடித்து அப்புறமா தையல் போடணும். இது மாதிரி நம்ம 3 கயிறும் ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ கழுத்துக்கு ரோப் வைக்கலாம். நம்ம 21 இன்ச் எடுத்துருக்கோமே, அந்த கயிறை இதில் ஜாயின் பண்ணணும். இப்போ ரைட் சைடில் ரோப்பை நான் ஜாயின் பண்ணுறேன். லெஃப்ட் சைடில் ஜாயின் பண்ணுறேன். எப்படி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.